ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கார் வாங்கணும் ஒரு பைக் வாங்கணும்னு சொன்னாலே எல்லாரும் செம இன்ட்ரெஸ்டோட எந்த ரேஞ்சில் வாங்கலாம், எந்த கார் வாங்கினா வர்த்தா இருக்கும், எது செம மைலேஜ் கிடைக்கும், இந்த மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் வச்சு பார்ப்போம். அப்போது ஒரு ப்ரைவேட் ஜெட் வாங்கணும் அப்படின்னா கையில் காசு புழங்கிக்கிட்டே இருக்கணும். கரெக்டாக கை நிறைய காசு இருந்தால் தான் ப்ரைவேட்டாக ஜெட் வச்சுருக்க முடியும். அந்த லிஸ்ட்ல டாப் 10 ரொம்பவே விலை உயர்ந்த பிரைவேட் ஜெட்ஸ் என்னென்ன, இந்த உலகத்திலேயே எக்ஸ்பென்சிவ் ஆனது எந்த பிரைவேட் ஜெட் தெரிஞ்சுக்கணுமா? என்ன செய்யணும்? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாவே கண்டினியூஸா பாருங்க, ஓகேவா? 10 போயிங் 757. அமெரிக்காவோட முன்னாள் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்போடது. இதோட காஸ்ட் $100 மில்லியன். இந்த ஜெட்ல 2 ரோல்ஸ் ராய்ஸ் RB211 டர்போஃபோன் என்ஜின் இருக்கு. அதனால 16 மணி நேரம் ஃபுல்லா கண்டினியூஸா டிராவல் பண்ணலாம். 500 மைல்ஸ் பெர் அவர் ஸ்பீட்ல போகும். எல்லா பிளேன்ஸ் மாதிரி தான் இதுலயும் பிரைவேட் பெட்ரூம், சினிமா ரூம், டைனிங் ரூம் எல்லாமே இருக்கும். நம்பர் 9 ஏர்பஸ் ACJ 319 NEO. இது ஒரு இட்டாலியன் ஸ்டைல்ல இருக்கக்கூடிய ஒரு லக்ஸுரி ஜெட். இதோட காஸ்ட் $101.5 மில்லியன். இதுல இருக்கக்கூடிய கேபின்ஸ் எல்லாமே ஸ்கை சீலிங்கோட இருக்கும். ஸோ நீங்க லைவா ஸ்கைய பார்த்துக்கிட்டே போகலாம். இல்ல ஸ்கைய பார்க்க வேண்டாம் அப்படின்னா வேற இமேஜஸ் கூட அதுல டிஸ்பிளே தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இந்த ஜெட்ஸோட ஜெட் கேபின் ரொம்பவே வைடா இருக்கும். அதோட ரொம்பவே பெரிய பேசஞ்சர் பிளேசிங் எக்ஸ்பீரியன்ஸ் கூட கிடைக்கும். நம்பர் 8 கல்ஃப்ஸ்ட்ரீம் 3. இது ஒரு டைப்பிக்கலான ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ல இருக்கக்கூடிய ஒரு ஜெட். இந்த ஜெட் செய்யறதுக்கு $75 மில்லியன் ஆயிருந்து. இது லோ காஸ்ட் அப்படிங்கறத நினைச்சுக்கிட்டு மோகல் டைலர் பெரி அப்படிங்கிறவரு $50 மில்லியன் அதை இன்வெஸ்ட் பண்ணி அந்த ஜெட்டை தனிமையா நிக்கிறதுக்கு வச்சிருக்காரு. இதுல ரொம்பவே ஹியூஜான சினிமா ரூம், டைனிங் ரூம், லவுஞ்ச், VIP பெட்ரூம், பாத்ரூம் எல்லாமே இருக்கு. இந்த ஜெட் ஃபுல்லாவே ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஆன்டிக் ஆப்ஜெக்ட்ஸ், பெயிண்டிங்ஸ் எல்லாமே வச்சு ரொம்ப எக்ஸ்பென்சிவான பிரைவேட் ஜெட் மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி டெக்கரேட் பண்ணி செஞ்சிருக்காங்க. நம்பர் 7 போயிங் 747-430. ப்ரூனையோட சுல்தானை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரொம்பவே விலை அதிகமான திங்ஸை கலெக்ட் பண்றதுல மன்னன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஜெட்டோட ஓனர் யாரு? ப்ரூனையோட சுல்தான் தான். இதோட பிரைஸ் $220 மில்லியன். ஒரிஜினலா இந்த பிளேனை வாங்குறதுக்கு $100 மில்லியன் தான் செலவு பண்ணியிருந்தாரு. அப்புறமா இது தனித்துவமா இருக்கணும், இதை கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதுல இன்னும் அதிகமா இன்வெஸ்ட் பண்ணி பழிச்சுன்னு செஞ்சுட்டாரு. இதுக்கு உள்ளாடி ஃபுல்லாவே கோல்டால, உட்ஸால, லெதர் சீட்ஸ் எல்லாம் போட்டு ரொம்பவே செமையா பளிச்சுன்னு செஞ்சிருக்காரு. அதோட டாய்லெட் ஹேண்டில்ஸ் கூட கோல்டால தான் செஞ்சது. ஸோ இந்த பிளேன் ரொம்பவே கஸ்டமைஸ் ஆன பிளேன். நம்பர் 6 போயிங் 787-8 BBJ. இதோட காஸ்ட் $324.6 மில்லியன். ஒரிஜினலா இதை ரீட்டைல வாங்கும் போது $225 மில்லியன் தான் செலவு பண்ணி வாங்கினாங்க. அப்புறமா சைனாவோட HNA குரூப் பிரைவேட் ஜெட் இதுல இன்னும் அதிகமா $100 மில்லியன் இன்வெஸ்ட் பண்ணி அதை தனித்துவமா நிக்கிறதுக்கு வச்சிருக்காங்க. இந்த பிளேன்ல 40 கம்ஃபர்டபுளான சீட்ஸ், அதோட ஏரியா 2400 ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கும். இங்க அதிகமான பெட்ரூம்ஸ், பாத்ரூம்ஸ், ஈவன் ஹீட்டடான மார்பிள் ஃப்ளோரிங் கூட இருக்கு. நம்பர் 5 ஏர்பஸ் ACJ 350. இது உலகத்தோடையே ரொம்ப மோஸ்டான மாடர்னான VIP வைட் பாடி இருக்கக்கூடிய ஜெட் அப்படின்னு சொல்லலாம். இதோட காஸ்ட் $326 மில்லியன். இதோட இன்டீரியர் எல்லாமே கஸ்டமைஸா டிசைன் பண்ணி வச்சிருப்பாங்க. இதுல ஸ்பா இருக்கு, பிரைவேட் ஆபீசர்ஸ் இருக்கு, ஃபுல் சைஸ் பெட்ரூம், சில்ட்ரனோட பிளே ரூம் கூட இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமா 8 டெம்பரேட் ஜோன்ஸோட ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி கூட இதுக்குள்ளாடி இருக்கு. VIP பாத்ரூம், VIP பெட்ரூம், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெசிலிட்டி இதுல இருக்கு. நம்பர் 4 போயிங் 747-8 VIP. இது பிக்கஸ்ட் பிரைவேட் ஜெட்ல ஒன்னு அப்படின்னே சொல்லலாம். இதோட காஸ்ட் $367 மில்லியன். இத நிக்நேமா ட்ரீம் லைனர் அப்படின்னு கூட சொல்வாங்க. இதோட மொத்த ஏரியாவும் 5000 ஸ்கொயர் ஃபீட். இந்த ஜெட் ஒரு VIP பிரைவேட் ஓனர் கிட்ட இருக்கு. இது ஃபுல்லாவே ஸ்டேட் ரூம், டைனிங் ரூம், லவுஞ்ச், ஆபீஸ் ஜோன்ஸ் கூட இருக்கு.
இந்த பிளேன்ல இருக்கக்கூடிய மாஸ்டர் பெட்ரூம் 5 ஸ்டார் ஹோட்டல்ல இருக்கிறத விடையிலும் அசத்தலா இருக்கக்கூடிய ஒண்ணு. நம்பர் 3 ஏர்பஸ் A340 300 350. இதோட காஸ்ட் $500 million. இது யார்கிட்ட இருக்கு தெரியுமா? ரஷ்யாவோட ரொம்ப பணக்காரர்ல ஒருத்தர் அலிஷர் உஸ்மானவ், அவர் தான் இதை வச்சிருக்காரு. ஒரிஜினலா இந்த பிளேனுக்கு $238 million பே பண்ணி தான் இதை சொந்தமா வாங்கினாரு. அப்புறமா எக்ஸ்ட்ராவா இதுல அதிகமா டெக்கரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி அதை தனித்துவமா ஆக்கியிருக்காரு. இதோட டீடைல்ஸ் பெரிய அளவு வெளியில வரவே இல்லை, சீக்ரெட்டா தான் இப்பவும் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா ரிப்பீட்டடா இதுல நைட் கிளப் இருக்கு அப்படிங்கிற ஒரு நியூஸ் மட்டும் தான் வெளியில லீக் ஆயிருக்கு. நம்பர் 2 ஏர்பஸ் A380. இது ரொம்பவே எக்ஸ்பென்சிவான பிரைவேட் ஜெட் அப்படின்னு தான் சொல்லணும். இதோட காஸ்ட் $600 million. இதோட ஓனர் யாரு? சவுதியோட பிரின்ஸ் அல் வலீத் பின் தலால் அல் சவுத். இத பர்ச்சேஸ் பண்ணும்போது $400 million தான். ஆனா அது சாட்டிஸ்ஃபை ஆகல, அது இன்னும் ரீடெக்கரேட் பண்ணணும், அதை இன்னும் ரீபில்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக $200 million அப்புறமா இன்வெஸ்ட் பண்ணி அதை டிஃப்ரெண்டா பண்ணியிருக்காங்க. அதுவும் பிரின்ஸோட விஷஸ்க்கு ஏத்த மாதிரியே டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். இந்த ஜெட்டோட 3 floors எல்லாமே கிளாஸ் மேடான எலிவேட்டர்ஸ். இதோட ஃப்ளோர் டிரான்ஸ்ஃபர் ஈஸியா இருக்கிறதுக்காக இந்த ஜெட்ல டர்கிஷ் பாத், அதுவும் கோல்ட் பிளேட்டட் ஃபினிஷஸோட இருக்கு. கரேஜ் இருக்கு. எதுக்காக? அவரோட டைமண்ட் இன்ட்ரெஸ்டான ரோல்ஸ் ராய்ஸ் காரை நிப்பாட்டுறதுக்கு. ப்ரேயர் ரூம் இருக்கு. அங்க உள்ளாடி போயிட்டா என்ன ஆகும்? அதோட மேட் ஆட்டோமேட்டிக்கா ரொட்டேட் ஆகி மெக்காவை ஃபேஸ் பண்ணி இருக்கும். ஸோ இது எக்ஸ்பென்சிவா இருக்கிறதுல கொஸ்டின் ஒன்றும் இல்லையே. ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் ஆட்டோமேட்டிக்காவே அவரோட விஷஸ்க்கு ஏத்த மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காரு. நம்பர் 1 ஏர்ஃபோர்ஸ் 1. இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அப்படின்னா இதோட காஸ்ட் எவ்வளோ இருக்கும்? $600 million. இது ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவான பிரைவேட் ஜெட்னு சொல்றதுல தப்பே இல்லைங்க. இதுல ஃபுல்லாவே மெடிக்கல் குவார்டர்ஸ் தான், ஆப்ரேஷன் ரூமோட இருக்கும். எப்பவுமே இதுல ஒரு மெடிக்கல் டீம், அதோட சேர்த்து டாக்டர் போர்டிங்ல இருந்துகிட்டு தான் இருப்பாங்க. கான்ஃபரன்ஸ் ரூம், 2 கிச்சன், மல்டிபிள் ஸ்லீப்பிங் குவார்டர்ஸ் எல்லாமே இருக்கு. இதுல 3 டெக்ஸ், அப்புறமா 4000 ஸ்கொயர் ஃபீட் ஏரியா மொத்தமா சுத்திலும் இருக்கும். பிசிக்கலாவும் எலக்ட்ரிக்கலாவும் இது எப்பவும் ஹார்டண்டா இருக்கும். ஜெட் எப்பவுமே எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பல்ஸ்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்காக. அதோட முக்கியமா மிட்-ஏர் எப்பவுமே ரீஃபியூல்ட் ஆகிக்கிட்டு இருக்கும். அதோட இது எப்பவும் 2 ஃபைட்டர் ஜெட்ஸ் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இது எக்ஸ்பென்சிவா தானே இருக்கும், ரொம்பவே எக்ஸ்க்ளூசிவாவும் இருக்கும். ஸோ காசு இருந்தா மட்டும் இல்ல, அதை என்ஜாய் பண்றதுக்கு செலவு பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கறது இந்த வீடியோஸ் பார்க்கும்போது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் தானே. வேர்ல்டுலயே டாப் 10 எக்ஸ்பென்சிவான ஜெட்ஸ் என்னென்ன, அதோட காசு தான் எவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? வேற ஏதாச்சும் வீடியோஸ் பத்தி சொல்லணுமா? எந்த ஜெட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கறத பத்தி கூட கண்டிப்பா மறந்துடாம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. என்ன செய்யணும்? நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் செய்யணும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க தானே?